ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் கெசகெசாவை வச்சு ஒரு ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ட்ரை காஃபாக இருக்குது, தென் ஸ்டொமக் பெயினாக இருக்குது, ஹீட் ஓவர் ஆகிடுச்சு, பித்தம் அதிகமானதுனால ரொம்ப ஸ்டொமக் பெயின் இருக்கும் இல்லையா, அவங்க எல்லாமே இதை வந்து யூஸ் பண்ணலாம். காமனாகவே கெசகெசாவை வீக்லி ஒன்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இன்றைக்கி ட்ரை காஃப்க்கான ரெமெடி தான். கெசகெசா ஒரு 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். கூடவே பனங்கற்கண்டு கொஞ்சம் எடுத்திருக்கேன். எடுத்து உரலில் நல்லா இடிச்சுக்கோங்க. உரல் இடிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் அரைச்சிருப்பீங்க, மிளகெல்லாம் தட்டியிருப்பீங்க. அதனால் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி நல்லா தட்டிக்கிட்டே இருங்க. நல்லா தட்டினோடனே கொஞ்சம் அதை ஈஸியாக பொடியாகாது, நல்லா தட்டிகிட்டே இருக்கணும் நீங்கள், அப்போ தான் கொஞ்சம் நல்லா பொடியாகும். தென் கூட கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிக்கணும். ஒரேடியாக வாட்டர் ஆட் பண்ணிட்டீங்கன்னா அது உங்களுக்கு கரைக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி அரைச்சிட்டே இருங்க. அரைச்சி எடுத்துகிட்டு கூட கொஞ்சோண்டு பனங்கற்கண்டு ஆட் பண்ணிக்கோங்க. பனங்கற்கண்டு ஆட் பண்ணி நல்லா ஒரு க்ரீம் டெக்ஸ்சருக்கு வரணும். ரொம்ப தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு மசிக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி க்ரீம் டெக்ஸ்சருக்கு வந்தோடனே ஒரு டம்ளருக்கோ இல்லை பாலாடைக்கோ ஊற்றி நீங்கள் அந்த உரலில் இருக்கிறத வேஸ்ட் பண்ணாமல் லைட்டாக தண்ணி ஊற்றி கொஞ்சமாக அப்படியே லைட்டாக அலசி அந்த டம்ளர்லேயே ஊற்றி நீங்கள் குடிக்கலாம். எல்லாருமே காமனாக எடுத்துக்கலாம். வெறும் வயிற்றில் எடுத்துக்கும் போது அதோட பலன் நல்லாவே கிடைக்கும். ரொம்ப நல்லது, எடுத்துக்கோங்க. தேங்க்யூ.